நல்ல செழிப்பான தோட்டம், சுவையான கேரட். ஆஹா, என்ன இனிமை! சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே. இந்த காட்டில் உள்ள புலி ஏராளமான நம் மூதாதையரை தன் பசிக்கு இரையாக்கியது போல் என்றாவது ஒரு நாள் நம்மையும் கொண்டு தின்றுவிடுமோ? இந்த கவலையிலேயே வயிறார உண்ட பிறகும் சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமல் போனதே. ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். அது தோற்றால் வீர மரணம் அடைவோம். வாழ்நாள் எல்லாம் அந்த புலிக்கு பயந்து கொண்டே இருக்க முடியாது. முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்! இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய். இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருக்கிறாயா? உன்னை ஓடினேனா? நானா உன்னை கண்டா? உனக்கு செய்தியே தெரியாதா? உனக்கு எங்கே தெரிய போகிறது? இங்கு கூட்டம் நடந்த போது நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே. சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன. எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்திருந்தனவா? கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது? நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின. நான் அரசனாக நீடிக்க கூடாதா? அப்படியானால் வேறு யார் அரசனாக இருப்பது? இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்காகிய என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன. வேடிக்கை பேச்சு பேசுகிறாய். பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா? உன்னை இப்போதே உன் முதுகில் என்னை ஏற்றி கொண்டு போ. இக்காட்டு விலங்குகள் என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன். நட. இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது? எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே. முயல் கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ? முயலரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விட்டு விடுங்கள். இப்பொழுது இந்த காட்டுக்கு அரசன் யார்? நீங்கள்தான். சத்தமாக சொல். தாங்கள்தான் இந்த காட்டுக்கு அரசன். உன்னை மன்னித்து விடுகிறேன். நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது. எங்காவது ஓடிவிடு. ஐயோ, என்னை விட்டு விடுங்கள். நான் போய் விடுகிறேன். இப்போதெல்லாம் முயல் வயிறு நிரம்ப சாப்பிட்டு நிம்மதியாக சுகமாக பகல் வேளையில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருக்கிறது. இந்த கதையில் இருந்து கிடைக்கும் நீதி: நாம் முயலை போல பலம் இல்லாதவனாக இருந்தாலும் புத்தி கூர்மையுடன் சமயோசிதமாக செயல்பட்டால் பலமான புலியையும் வெல்லலாம். நன்றி.